டேய் என்னடா இது? ஏய் நீ இங்கதான் இருக்கியா? பாத்தியில லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு அப்கிரேட் ஆயிட்டோம்டா இந்த கரி ஸ்குவாட். இனி ட்ரோன்ஸ்ல வந்து தான்டா உங்களை டெஸ்ட்ராய் பண்ணுவோம், புரிஞ்சுதா? இன்னும் என்னோட வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? போடா உள்ள. ஓகே கரீஸ் 2 கீழே இறக்கு. கதறிட்டாயுவன். யோ ஓனரு, நான் அப்பவே சொன்னேன்ல எனக்கு இந்த ஆடு மேய்க்கிற வேலைலாம் வேணாயாண்டு. அந்த பாரியா அவனை எல்லாரும் நான் சொன்ன மாதிரி இருக்காங்க, ஆனா இவன் மட்டும் வேற மாதிரி இருக்கா.